ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாகர்கோயிலில் ஒரு ப்ளூ பீச் சீனரியை பார்க்குறதுக்கு தான் காலையிலே வந்துட்டோம். நீங்கள் ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் பார்த்தோன்னே தெரியும் உங்களுக்கு இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பீச்சில் ஹைலைட்டே இங்கே இருக்கக்கூடிய அந்த டவர் தான். நம்ம ஃபஸ்ட்டு பீச்சுக்குள்ளாடி போய் அந்த ப்ளூ சீனரியை பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. இந்த சூரியனும் அப்படி வர்றதுனால பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு லைட்னிங் மாதிரி இருக்குது. நம்ம காலையிலே வந்ததுனால இந்த கடல் சிப்பி, சோவி எல்லாம் கடற்கரையிலே ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. நம்ம இங்கேருந்து இப்படி நடந்து நம்ம வெளியே டவருக்கு வந்துடலாம். இந்த டவருமே கொஞ்சம் டேமேஜ் ஆகி தான் இருக்குது. ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணால் நல்லா இருக்கும். ஆனால் இதுக்கு மேலே ஏறி நின்று நம்ம பார்க்கக்கூடிய வியூ வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் மார்னிங் ஒரு 7 o'clock இந்த லொக்கேஷன் வந்தால் வாக்கிங் போயிட்டு இந்த சீனரியை பார்க்கும்போது உங்களுக்கு கண்ணுக்கு ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்.